ஞானஸ்நானம் எடுக்காவிட்டால் බෞතිස්මේ ගත්තේ නැත්තම් நீங்கள் எடுத்து வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ளை. ඔබව අදාගත් ගන්නට ගත්ත දරුවෙක්. ஞானஸ்நானம் நீங்கள் எடுத்து விட்டால் ඔබ බෞතිස්මේ ගත්තොත් நீங்க சொந்த பிள்ளை, உரிமையான பிள்ளை. ඔබ උරුමය අයිති දරුවෙක්. அப்போ நீங்க தான் தீர்மானம் பண்ணணும். ඔබම තීරණය කරන්න. உங்களை யாரும் வற்புறுத்தி ஞானஸ்நானம் எடுக்க வைக்க கூடாது. කවුරුත් බලාත්කාරයෙන් ඔබට බෞතිස්මේ ගන්නට සලස්සන්න නරකයි. ஞானஸ்நானத்தை நீங்களாய் உணர்ந்து நீங்க எடுக்கணும். බෞතිස්මේ ඔබම ඉතලා බෞතිස්මේ ගන්නට அப்போ ඕනේ. அந்த ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு பிறகு இரண்டாவது ஒரு ஞானஸ்நானம் இருக்கிறது. බෞතිස්මේ ගත්තට පස්සේ දෙවෙනි බෞතිස්මයක් තිබෙනවා. அந்த ஞானஸ்நானம் எத்தனை பேர் எடுத்திருக்கீங்க எனக்கு தெரியாது. ඒ බෞතිස්මේ කී දෙනෙක් අරන් තියෙනවද දන්නේ නැහැ. அந்த ஞானஸ்தானம் அக்கினி ஞானஸ்தானம். ඒ බෞතිස්මේ ගින්නෙන් දෙන බෞතිස්මයක්. அது மகிமையான ஒரு ஞானஸ்தானம். මහිමාන්විත බෞතිස්මයක්. அவருடைய பிரசன்னம் நம்மளை மூடுகிற ஒரு ஞானஸ்தானம். එතුමාගේ තේජස්ය අපි වසා ගන්නව බෞතිස්මයක්. ஒரு நெருப்புக்குள்ள நிக்கிற அனுபவம் உள்ள ஒரு ඒ ஞானஸ்தானம். ගින්නකට වැටුණු අත්දැකීමක් ඇති